ஹலோ மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு குக்கிங் வீடியோ தாங்க. நம்ம சேனலில் குக்கிங் போட்டே ரொம்ப நாளாச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி ஈஸியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிடுங்க. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, channadal மசாலா ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நான் இப்போ இந்த கப்பில் 2 கப்பு அளவுக்கு ஒரு பவுலில் இந்த கடலைப்பருப்பை எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். அதாவது கழுவிட்டு தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இந்த கடலைப்பருப்பு நல்லாவே ஊறிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு வடிகட்டியில் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு துண்டில் நம்ம அந்த channadal இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா காய வச்சுக்கலாம். காய வச்சு அந்த ஈரத்தை உணர்த்திக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடலைப்பருப்பை ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதை வந்து நம்ம இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்காக நம்ம வந்து ஒரே ஒரு கடலைப்பருப்பை போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அது நல்லா காஞ்சிருச்சு. அதனால நம்ம எடுத்து வச்சுருக்க channadal கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கடலைப்பருப்பு பாருங்கள் ஒரு ப்ரௌனிஷ் கலர்லேயும் வந்திருக்கு. ப்ளஸ் அது தனித்தனியாக செப்பரேட்டாக உதிரியாக இருக்குது. அதுக்கப்புறம் இதை நீங்கள் ஃப்ரை பண்ணுறப்ப ஒரு அந்த டிங் டிங்னு ஒரு சவுண்டு கேட்கும். ஸோ அந்த மாதிரி சவுண்டு கேட்குறப்ப இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஃப்ரை பண்ண கடலைப்பருப்பை நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வேறு ஒரு பவுலில் தேவையான அளவு உப்பு, அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாத்தூள் 1 டீஸ்பூன், அப்புறம் சாட் மசாலா, அப்புறம் கரம் மசாலா, இது எல்லாமே அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. ஸோ நான் வந்து ஒரு எஸ்டிமேட் அளவுக்கு போட்டிருக்கேன். 1/2 டீஸ்பூன் வந்து சாட் மசாலா, அப்புறம் 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் வந்து கொரியாண்டர் பவுடர், இதெல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணி அந்த channadal இருக்கு இல்லையா, அதாவது கடலைப்பருப்பை நம்ம அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, channadal மசாலா ஃப்ரை ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ரொம்பவே நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். டீ டைமில் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி தாங்க. என்னங்க, எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ட்வைன் பேட்ரோல்.